Hi guys, welcome back to our channel STF ஸ்ரீதுர்கா ஃபேஷன். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா கபோர்ட்லேயுமே இருக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஸோ நம்ம எத்தனை வாட்டி ப்ளவுஸை மடித்தாலும் அது ஒரு இடத்துல மடித்து இருக்காது. இன்னொரு விஷயம், நம்ம வைக்கிற ப்ளவுஸ் வச்ச இடத்துல இருக்காது. ஸோ இதுக்கே நம்ம வந்து ஒரு ஸ்பேஸே தேவைப்படும். ஸோ அதுக்கு தான் இந்த பவுச் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது ஒன்லி ஃபார் ப்ளவுஸ்க்கு மட்டும்தான். ஸோ நீங்கள் ஹெவியான ஆரி ஒர்க் ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னா ஒரு 3 ப்ளவுஸ் வச்சுக்கலாம். இல்லை நார்மல் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 ப்ளவுஸ் வச்சுக்கலாம். நார்மல் ப்ளவுஸாக இருக்குது அப்படின்னா ஒரு 10 ப்ளவுஸ் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஆரி ஒர்க்குக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படும். ஏன்னா அந்த பீட்ஸ் எல்லாமே கருத்து போகுது. இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு பேக்கில் நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸோட லைஃப் ஸ்டைல் ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ எஸ், இது இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய என்கொயரி கேட்டிருந்தீங்க. ஸோ இது ஆப்வியஸ்லி நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கிற ஒரு ஸ்டாக் தான் இது. ஸோ இதில் வந்து 2 சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி ப்ரீ பிளேட்டிங் பண்ணுறதுக்கு இந்த 2 கிளிப்ஸை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்டு பண்ணுவாங்க. ஸோ இந்த 2 கிளிப்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது நீங்கள் என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். அயனிங் பேட் தானே. ஸோ இந்த ஷீட்ஸுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நம்ம 3rd டைம் வந்து ரீஸ்டாக் பண்ணுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகி ரீஸ்டாக் பண்ணி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகி ரீஸ்டாக் பண்ணி இப்போ இது வந்து 3rd டைம் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணுறோம். ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சில ஐட்டம்ஸ் இருக்கா அப்படின்னு என்கொயரி பண்ணுவாங்க. ஸோ இருக்குது அப்படின்னு அவங்க வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ எல்லா வீடியோஸ்லையுமே நான் சொல்கிறது தான். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐட்டம்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இது இருக்கா ஜஸ்ட் அப்படின்னு ஒரு என்கொயரி மட்டும் பண்ணுங்கள். ஸோ இருந்தால் நான் டெஃபினட்டாக அதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருவேன். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். ஆல்மோஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய 100% ரிசல்ட்டை வந்து அங்கே கொடுப்போம். இந்த ஷீட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ப்ளவுசஸாக இருக்கட்டும், சாரீஸாக இருக்கட்டும், டேமேஜ் இல்லாமல் நீங்கள் வந்து அயர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த ஷீட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்க கிராக்கல் பீட்ஸ் தான் பார்க்குறீங்க. ஸோ இது வந்து ரொம்ப லிமிட்டடான ஒரு ஸ்டாக்கில் தான் இருக்குது. ஸோ அரௌண்ட் ஒரு 300 கிராம்ஸ்குள்ளே தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். உள்ளே வந்து ஃபுல்லாக வந்து கிராக்கல் ஆகி இருக்கும். அப்படியே அந்த ஒரு மாதிரி ரொம்ப கிறிஸ்டலில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பிளாஸ்டிக் தான், ஒரிஜினல் கிறிஸ்டல் கிடையாது, பிளாஸ்டிக் தான். ஸோ பட் லிமிட்டடான ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பிரேஸ்லெட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, வாட்சஸ்லாம் மேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு இது யூஸ் ஆகும். அடுத்தது வேக்ஸ் ஷீட்டில் ஒயிட் கலர் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய என்கொயரிஸ். ஆப்வியஸ்லி 2 கலருமே நம்மக்கிட்ட வந்து எப்போவுமே ஃபுல் ஸ்டாக்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ரிமூவலுக்குலாம் யூஸ் பண்ணுறது. பட் இப்போ வந்து ஜுவல்லரிஸ்க்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பொட்லி பேக் தான். ஸோ இந்த மாதிரி இன்விசிபிள் செயின்லாம் நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொட்லி பேக்குள்ளே போட்டு அதை நீங்கள் வந்து ஒரு ரிட்டன் கிஃப்ட்டாக உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட ஆர்டராக வந்து கொடுக்குறாங்க லைக் அவங்களோட பர்சனலுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போவுமே இந்த மாதிரி ஒரு பொட்லி பேக்குள்ளே போட்டு கொடுக்கலாம். ஸோ அது எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதோ அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் லைக் அவங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க கிஃப்ட்டாக கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜிக் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த கிட் வந்து பார்த்திங்கன்னா தி பெஸ்ட்டு கிட்டு உங்களுடைய கிட்ஸுக்காக இருக்கட்டும் அண்ட் உங்களுக்குமே. ஸோ இப்போ வந்து சம்மர் லீவ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயாச்சு இல்லையா. ஸோ அவங்களுக்கு உங்கள் கிட்ஸுக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கிட்டை வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லைக் நீங்களும் அவங்களும், அதாவது நீங்களும் உங்களுடைய கிட்ஸுமே சேர்ந்து உட்காந்து ஒர்க் பண்ணுற ஒரு ஆக்டிவிட்டி கிட் தான் இது. ஸோ இந்த வெல்வெட் ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து டிசைன் வந்து பிரிண்ட் ஆகியிருக்கும். ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பாக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு கலர்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கலர் சார்ட்டை வச்சு நீங்கள் அதில் வந்து உங்களுடைய கலர்ஸ், அதாவது உங்களுக்கு பெயிண்ட் ப்ரஷ் அந்த பேலட் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ அதை வச்சு நீங்கள் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். இதோட மட்டும் விட்டுறாமல் இந்த குந்தன் ஸ்டோன்ஸு, ஸ்டோன் செயின், பால் செயின் இது எல்லாமே வச்சு நீங்கள் அழகாக ஒர்க் பண்ணலாம். இன்னும் நீங்கள் வந்து கிஃப்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த பேர், அவங்களுடைய பேர், கப்புள்ஸோட பேரை வந்து அழகாக ஆரி ஒர்க் பண்ணியோ இல்லை எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியோ நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டாப் ஆஃப் த ஷீட்லேயுமே நீங்கள் வந்து பேரை வந்து நீங்கள் ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய ஃபேமிலி நேம், இல்லை உங்களுடைய பேர், உங்கள் ஹஸ்பண்டோட பேர், இல்லை இந்த கிட்ஸோட பேர் அந்த மாதிரியும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். இன்னொரு சின்ன ஒரு டிப்ஸ் சொல்லவா. ஸோ இந்த ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே விட்டுறாமல் இதை வந்து ஒரு ஃபோட்டோஷாப் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு
அந்த இடத்துல இந்த சைஸ்க்கு ஏத்த மாதிரி ஃப்ரேமை நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி, உங்களுடைய வீட்லயே கூட நீங்க வந்து ஒரு ஷோ பீஸா வந்து நீங்க மாட்டி வைக்கலாம். லைக் அதில வந்து பெயிண்டிங்கும் இருக்கு. அதுக்கப்புறம் ஒர்க்கும் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மாரியும் பண்ணலாம். அண்ட் இது வந்து இன்விசிபிள் செயின்க்கு மேக் பண்ற பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ உங்க வீட்டுக்கு இப்போ கெஸ்ட்லாம் வராங்க அப்படின்னா, அந்த ஃப்ரேம பார்க்குறப்ப அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இது ஒரு டான்ஜூர் பெயிண்டிங் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, ஒர்க் எல்லாமே பண்ணி ஃபினிஷிங் எல்லாமே சூப்பரா இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இன்விசிபிள் செயினுக்கு மேக் பண்ற பெண்டன்ட் ஏடி ஸ்டோன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆன பெண்டன்ட்ஸ் இது. ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்ததா நீங்க பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லரிங்க்கு யூஸ் பண்ற த்ரெட்ஸ் தான். நல்ல பிராண்டட் குவாலிட்டி வர்த்தமன் பிராண்ட்ல இருக்கிற த்ரெட்ஸ் இது. ஸோ இதில வந்து 50 கலர்ஸ் இருக்கும். அண்ட் பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா, 100 பீசஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கலர்லேயுமே 2 பீசஸ் வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸில் இன்க்ளூட் ஆயிருக்கும். அண்ட் எஸ் இப்போ சூப்பர் ஸ்டாரா இருக்கிற இந்த ஆர்ம் ஹோல் ஸ்கேல் தான். ஸோ ஆப்வியஸ்லி இது எப்பவுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ப்ராடக்ட் கிட்டத்தட்ட 1 வீக்லயே வந்து பார்த்தீங்கன்னா, 1000 பீசஸ்க்கு மேல சேல் பண்ணிட்டுருக்கோம். ஸோ ஹோல்சேலா எடுக்கிறதுன்றது வேற விஷயம். பட் ரீட்டெயில்ல இவ்ளோ ஷார்ட் பீரியட்ல வந்து 1000 பீசஸ்க்கு மேல சேல் அப்படின்றது லைக் எங்களுடைய இத்தனை வருஷ சர்வீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் டாப் செல்லிங் ப்ராடக்ட்ன்னு நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ண வீடியோ தான். ஜிக்ஸாக் சிசர் பத்தி. இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதுக்குமே பயங்கர ரெஸ்பான்ஸ் குடுத்துருக்கீங்க. அண்ட் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கே வந்து லைக் ஓகே சூப்பர் தான் அப்படின்ற மாரி இருந்துச்சு. ஸோ ரீசென்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டெய்லர் அக்கா வந்து இந்த சிசர பத்தி ஒரு அப்டேட் குடுத்துருந்தாங்க. லைக் நம்ம என்ன விஷயத்த வந்து நம்ம ஷேர் பண்ணியிருந்தோமோ, எக்ஸாக்ட்டா அதையே தான் வந்து அவங்களுமே சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம இத வீடியோ போஸ்ட் பண்ணி மாசக்கணக்கு லைக் 1 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. பட் இப்போ வந்து அது அவங்களுடைய வீடியோலயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம என்ன டெமோ குடுத்துருந்தோமோ, என்ன எக்ஸ்ப்ளனேஷன் குடுத்துருந்தோமோ, அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வந்து அவங்க குடுத்துருந்தாங்க. லைக் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தது. பிகாஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபீல்டுல ஒரு ப்ரொஃபஷ்னல் அவங்க. ஸோ ப்ரொஃபஷ்னலா கம்ப்ளீட் கோர்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணி அவங்க வந்து அந்த ஃபீல்டில் இருக்காங்க. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஃபீல்டில் அவ்வளோ ப்ரொஃபஷ்னல் கிடையாது. பட் இருந்தாலுமே வந்து எக்ஸாக்ட்டா நம்ம என்ன விஷயத்த எக்ஸ்ப்ளைன் பண்ணியிருந்தோமோ, அதை எக்ஸ்ப்ளைன் பண்ணியிருந்தாங்க. ஐ எம் ஸோ ஹாப்பி அபவுட் இட். ஸோ இது வந்து ஜிக்ஸாக் சிசர்லேயே வந்து 2 குவாலிட்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இன்னொன்று வந்து நார்மல் குவாலிட்டி. இதுவரைக்கும் நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தது நார்மல் குவாலிட்டி தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டிக்கும் நார்மல் குவாலிட்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து உங்களுக்கு கையில் இருக்கிறதே தெரியாது. ஸோ வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பிளாஸ்டிக்கில் இருக்குது உங்களுக்கு அந்த ஹோல்ட் பண்ணுறது. இந்த பிளாக் கலர் சிசர் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு இரும்பில் இருக்குது. ஸோ வெயிட் வந்து ஹெவியாக இருக்கும். அண்ட் குவாலிட்டி வைஸும் 2த்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் 2மே வந்து பார்த்திங்கன்னா, ஒரே வேலையை தான் செய்யுது. அதாவது அந்த எட்ஜஸில் இருக்கிற அந்த த்ரெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகுது அப்படின்னா, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஓவர்லாக் மிஷின் வச்சுருக்கணும். பட் ஓவர்லாக் மிஷின் வச்சு இல்லை அப்படின்றப்போ, இந்த ஜிக்ஸாக் சிசர் வந்து உங்களுக்கு அந்த வேலையை பார்த்து கொடுத்துரும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த த்ரெட் வந்து அந்த ப்ளவுஸ்லேருந்தோ ட்ரெஸ்லேருந்தோ திரிஞ்சு வராது. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த ஜிக்ஸாக் சிசர். ஸோ இதெல்லாமே நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நான் அவ்வளோவா தரல. ஸோ நிறைய விஷயங்கள் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இது ஃபுல்லாக வந்து சீக்வென்ஸ் தான். ரெசின் ஆர்ட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற சீக்வென்ஸ் இது. ஏபிசிடி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வென்ஸில் இருக்குது. ஸோ ஏன்னா நான் வந்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்காம மற்ற விஷயங்களை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனாக வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள் அந்த ஜிக்ஸாக் சிசர் பற்றி.